ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஆன் 40 ஃபீட் ரோட்டு மேல ரெடி டு ஆக்குபைல 3 BHK டூப்ளக்ஸ் இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிட்டத்தட்ட 1350 சதுரடி பில்டப் ஏரியால 1020 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு இருக்க லொகேஷன்ல தான் இந்த 3 BHK டூப்ளக்ஸ் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. அதுல ஒன்னு வித்துருச்சு, இன்னும் ஒன்னு மட்டும் அவைலபிள். நியர்பை பஸ் ஸ்டாப்ல இருந்து 600 to 700 மீட்டர்ஸ் மட்டும் தாங்க வரும். வாங்க இந்த ப்ராஜெக்ட்டை பத்தின மற்ற விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி சென்னையில் இருக்க தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தினமும் ஒன்று அவங்க பார்க்க கொண்டு வந்துட்டு இருக்கேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐகானை டேப் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் திரும்ப சொல்கிற விஷயம் என்னன்னா, இது உங்கள் சொத்து ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ, மெகா ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ 2023 நடக்க போகுது. நம்ம சென்னை மேடவாக்கம்ல செப்டம்பர் 23, 24 ஸ்ரீ வரலட்சுமி மஹால்ல இந்த மெகா ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ நடக்க போகுதுங்க. என்ட்ரி ஃப்ரீ தான், எல்லாருமே வரலாம். சென்னையில் இருக்க டாப் கிளாஸ் பில்டர்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல வர போறாங்க. நீங்க லேண்ட், வீடு, அபார்ட்மெண்ட் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா அப்ப மறக்காம இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போல கலந்துக்குங்க. இங்க சென்னையில் இருக்க தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ், லேண்ட், வீடு, அபார்ட்மெண்ட்னு எல்லாமே ஒரே இடத்துல பார்க்க முடியும். இங்க வந்தீங்கன்னா தி பெஸ்ட் ரேட்ல பார்த்து புக் பண்ணலாங்க. டோன்ட் மிஸ் இட் மக்களே, வாங்க அங்க சந்திப்போம். சரி, வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். 2 BHK டூப்ளக்ஸ் ஹவுசஸ், அதுல ஒன்னு வித்துருச்சு, இன்னும் ஒன்னு மட்டும் தான் இருக்கு. கிராண்டான ஃப்ரண்ட் எலிவேஷன், ஈவன் ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு 3D டெயில்ஸ் எல்லாமே ஒட்டி இருக்கிறது. இந்த வீட்டோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த கார் பார்க்கிங் அண்ட் செப்பரேட் பைக் பார்க்கிங் ஏரியா தாங்க. பாருங்க, நீங்க இனோவா கார் விட்டுட்டு பின்னாடி 4 பைக் விடலாம், சைடில் 3 பைக் விடலாம். அவ்வளோ ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கு. ஒரு பெரிய கார், ஒரு சின்ன கார் பேக் டு பேக் விட்டுட்டு ரைட் சைடில் ஒரு 3 பைக் ஃப்ரீயாக விடுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு. சாரி, 4 பைக்கை ஃப்ரீயாக விடலாங்க. டைரக்டாக வந்து பாருங்க, நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. உங்களுக்கே தெரியும், வீடியோவில் அந்த அளவுக்கு செம பெரிய கார் பார்க்கிங்க. நம்மளோட இந்த 3 BHK டூப்ளக்ஸ் இண்டிவிஜுவல் ஹவுஸ் நியர்பை பஸ் ஸ்டாப்ல இருந்து வெறும் 700 மீட்டர்ஸ்ல நம்ம குடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டா ஒரு 3.5 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்க ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கிறது நம்ம குடுவாஞ்சேரியில. GST ரோடு அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஷார்ப்பா ஒரு 3.5 to 4 கிலோமீட்டர்ஸ் வருங்க. ஆனா இந்த 3.5 to 4 கிலோமீட்டர்ஸுமே பஸ் அண்ட் ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்கு. பாருங்க, முன்னாடி பஸ் போகுது. எனி டைம் பஸ்ஸை பார்க்க முடியும் இந்த லொகேஷன்ல. கரெக்டாக 50 to 20 மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது, நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியா. நியர்பை பஸ் ஸ்டாப்ல இருந்து நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு 700 மீட்டர்ஸ்ல இந்த வீட்டை நீங்க ரீச் ஆயிடலாங்க. ஆல்ரெடி ப்ராஜெக்ட்ல 2 வீட்டில் ஒரு வீடு சோல்ட் அவுட், கிரகப்பிரவேசம் பண்ண போறாங்க. இன்னும் ஒரு வீடு மட்டும்தான் அவைலபிள். சரிங்களா? அழகா எல் ஷேப்புக்கு டெயில் சுட்டி இருக்கிறது, கார் பார்க்கிங் எல்லாமே ஆன்டிஸ்க்கு டெயில் பிளேஸ் பண்ணியிருக்கிறது. நாம இப்போ வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறோங்க. இந்த வீட்டோட பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா 1020 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இல்ல, 1350 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்ல பிரம்மாண்டமான 3 BHK வீடுங்க. இது ஜென்ரலாவே டூப்ளக்ஸ் ஹவுஸ் அப்படின்னா 600, 700, 800 ஸ்கொயர் ஃபீட் தான் லேண்ட் ஏரியா இருக்கும். ஆனா இந்த வீட்டுக்கு லேண்ட் ஏரியா மோர் தேன் 1000 ஸ்கொயர் ஃபீட். அதுதான் மிகப்பெரிய பிளஸ் இந்த வீட்டுக்கு. சரிங்களா? ஸோ அந்த அழகான ஹாலை நீங்க பாக்குறீங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல மிகப்பெரிய 2 கார் பார்க்கிங், ஹால், பெட்ரூம், கிச்சன், ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துருவாங்க. ஹாலை பார்த்தாச்சு, இப்போ நம்ம கிச்சனுக்குள்ள வருவோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட் வந்துடும். லாஃப்ட் எல்லாமே டிஃபால்ட்டாவே கபோர்டு ஒர்க் பண்ணியே கொடுத்துடலாங்க. நல்ல வெளிச்சமான பெரிய சைஸ்ல இருக்க ஒரு கிச்சனுங்க. வீடு as per வாஸ்துப்படி 100% வாஸ்துப்படி அமைச்சிருக்கிறதுங்க. ஸோ ஹால் பார்த்தாச்சு, கிச்சன் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ ஸ்டெப்ஸ் கீழே அந்த டோர் சாட்சி வச்சிருக்கோம்ல, அங்கே தான் டிவி வரும். ரைட் சைடில் சோஃபாக்கான ப்ரொவிஷன். ஒரு பெட்ரூம், நம்ம வீட்டு பெரியவங்க இருக்கிறதுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு பெட்ரூம் கொடுத்தாச்சுங்க. டிஃபால்ட்டாகவே இதுலேயுமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்றதுனால ஒரு ஷெல்ஃபை கொடுத்தாச்சு, மேலே லாஃப்ட் கொடுத்தாச்சு. ரெண்டுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறது பாருங்க. இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறதுனால இது எதுவுமே இல்லை. 3 பெட்ரூமு, ஒரு கிச்சன், இதெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பண்ணீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1.5 lakh செலவாகும். PVCயில் பண்ணால் 1.5 lakh, வுட்டில் நீங்கள் பண்ணீங்கன்னா குறைஞ்சது 3 lakhs எடுத்துகிட்டு போயிட்டு வெட்டுரும். நம்ம எல்லாமே டிஃபால்ட்டாக ஒரு 1.5 lakh செலவு பண்ணி வச்சிருக்கிறது. வர மக்களுக்கு அந்த செலவு எதுவுமே இருக்காது. ஸோ கீழே இருக்க பெட்ரூம் ப்ளஸ் உள்ள ஒரு அட்டாச் சிஸ்டம். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு சின்ன வேண்டுகோள், அது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன சஜஷனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டூப்ளக்ஸ் ஹவுஸ் பார்க்குற மக்கள் இப்போ டூப்ளக்ஸ் ஹவுஸ் தான் ட்ரெண்ட், எல்லாருக்குமே இதான் பிடிச்சிருக்கு. ஆனால் டூப்ளக்ஸ் ஹவுஸ் பார்க்குற மக்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் கண்டிப்பாக ஒரு பெட்ரூம் வச்சு பாருங்க. நம்ம வீட்டு பெரியவங்களுக்கு கண்டிப்பாக கீழே ஒரு பெட்ரூம் இருக்கும். வீடு பிடிச்சிருக்கு, லொகேஷன் பக்கத்தில் இருக்கு, கீழே ஒரு பெட்ரூம் இல்லைனா பரவாயில்ல, மேலே தான் 2 பெட்ரூம் இருக்கே. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இன் ஃபியூச்சரில் எதுவும் இல்லை, வாங்குற புதுசில் நல்லா இருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷத்தில் கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெரியவங்க கொஞ்சம் ட்ரபிள் ஆவாங்க. அதனால கண்டிப்பாக டூப்ளக்ஸ் ஹவுஸ் வாங்கலாம். நான் வாங்க வேணாம்னு சொல்லலை, ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ட்ரெண்டே இதுதான். ஏன்னா ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வச்சு ஒரு வீடு வாங்கணும், அதுவும் அது பட்ஜெட் விலையில இருக்கணும்னா வேற வழியே இல்லை, நம்ம டூப்ளக்ஸ் ஹவுஸ் தான் வரணும். அதான் கரெக்டான டெசிஷன் கூட. நான் சொல்றதுலாம் என்னன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல கண்டிப்பாக ஒரு பெட்ரூம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க அப்படின்ட்டு தான். ஏன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் நல்லதை மட்டும்தான் சொல்லுவேன். அதனால என்னோட ஒரு சின்ன சஜஷன், வேற எதுவுமே இல்லைங்க. ஸோ மேலே வந்தாச்சு, ரோட் ஃபேசிங் பால்கனி, 2 பெரிய பெட்ரூம்ஸ், 2த்துக்குமே அட்டாச்டு பாத்ரூம் இருக்கு. ரோட் ஃபேசிங்ல பால்கனியுமே ஒன்று கொடுத்துருக்கிறதுங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா 1020 ஸ்கொயர் ஃபீட், பில்டப் ஏரியா 1350 ஸ்கொயர் ஃபீட், 3 BHK டூப்ளக்ஸ் இண்டிவிஜுவல் ஹவுஸ். சவுத் ஃபேசிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
இந்த வீட்டோட ரேட்டு 55 lakhs ஒன்லி. எங்கேயுமே 3 BHK டூப்ளக்ஸ் ஹவுஸ் ஒரு 55 லட்ச ரூபா ரேஞ்சுக்கு இப்போதைக்கு மார்க்கெட்டில் அதுவும் குடுவாஞ்சேரியில் இல்லவே இல்லைங்க. வெறும் 3.5 கிலோமீட்டரில் நியர்பை பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் ஒரு 700 மீட்டர்ஸில் நம்ம குடுவாஞ்சேரியில் 1020 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இருக்க இந்த 3 BHK டூப்ளக்ஸ் ஹவுஸோட ரேட்டு வெறும் 55 லட்ச ரூபா மட்டுமே. மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இது ஆன் 40 ஃபீட் ரோட்டு மேலேயே இருக்குங்க. 2 பெட்ரூம், 2 பெட்ரூமுக்குள்ளேயுமே அட்டாச் ரெஸ்ட் ரூம், 2 பெட்ரூம்லையுமே கபோர்ட் அண்ட் லாஃப்ட் கொடுத்து PVC ஒர்க்குமே பண்ணியிருக்கிறது. வீட்டுக்குள்ளே வரவங்களுக்கு எந்த வித மிஸ்சலேனியஸ் எக்ஸ்ட்ரா செலவுமே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாகவே வீடை கொடுத்து நம்ம வந்துடலாம். பாத்ரூம் ஆக்சசரிஸ் மட்டும் மாட்டி தர வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கான வேலை மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வீடு வந்து பார்க்கறதுக்கான கரெக்டான டைம் இதுதான். ஆல்ரெடி ஒரு வீடு வித்துருச்சு, இன்னும் ஒரு வீடு தான் இருக்குது. ஸோ மக்களை டிலே பண்ணிட வேண்டாம். இந்த வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே மண்டேன்ட்டு 3 நாள் கவர்மெண்ட் ஹாலிடே, நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு தான் இருப்பாங்க. அதனால் வீடு பார்க்குறவங்க நீங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த 3 நாள் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. அதிகபட்சம் இந்த வீடு இந்த 3 நாள் தாண்டதே கஷ்டம். ஏன்னா இந்த வீடு அந்த அளவுக்கு வருது. ஆன் 40 ஃபீட் ரோட்டு மேல ஒரு வீடு வெறும் 55 லட்ச ரூபாய்க்கு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு நம்ம குடுவாஞ்சேரியில வேற எங்கேயுமே கிடைக்காது. டோன்ட் மிஸ் இட் மக்களே. உடனே ஸ்கிரீன்ல தெரியற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பாருங்க. இது போல சூப்பரான ப்ராப்பர்ட்டி எல்லாம் உங்களுக்காக கொண்டு வந்து தரேன். நீங்க பண்ண வேண்டியது ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானை டாப் பண்ணுங்க. கூடவே நீங்க சென்னையில எந்த லொகேஷன்ல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அந்த லொகேஷன்ல இருக்க தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் உங்க பார்வைக்கு கொண்டு வரும். Until then, bye from GS.